KMS Hakim Kalyana Biryani now in Nugambakam now delivering happiness in buckets. Behindwoods Gold Medals 8th edition பிரமாண்டமா நடக்கும்போது வர May 15th and 22nd சென்னை ஐலாண்ட் கிரவுண்ட்ல நடைபெற உள்ளது. உங்களுக்கான டிக்கெட்ஸ் வந்துட்டு கீழ இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை பிரஸ் பண்ணிட்டு உங்களோட டிக்கெட்ஸை வாங்கிக்கோங்க. மெகி புயலோட தாக்கத்தால ஏற்பட்ட நிலச்சரிவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சிறுவன் ஃப்ரிட்ஜுக்குள்ள நுழைஞ்ச சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பிலிப்பைன்ஸ் நாட்டுல சில நாட்களுக்கு முன்னாடி மெகி அப்படிங்கிற ஒரு புயல் ஏற்பட்டுச்சு. இதனால பல இடங்கள்ல நிலச்சரிவு உண்டாச்சு. அதுல லேட் மாகாணத்துல இருக்க பேபே நகரத்தோட குடியிருப்பு பகுதியிலையும் மண் சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போ அதுல இருந்து தப்பிக்க சிஜே ஜஸ்மே அப்படிங்கிற ஒரு சிறுவன் ஃப்ரிட்ஜுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது ஃப்ரிட்ஜ் ஒண்ணு தனியா கிடக்கிறத பார்த்திருக்காங்க. உடனே அதை திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள சிறுவன் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அந்த சிறுவன் உயிரோட இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. மேலும் அந்த சிறுவனை வேகமா மீட்ட மீட்பு படையினர் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இந்த நிலச்சரிவுல அந்த சிறுவனோட தந்தை உயிரிழந்ததாவும் தாய் மற்றும் சகோதரர் மாயமாகி இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. சுமார் 20 மணி நேரங்களா அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள சிறுவன் இருந்ததா சொல்லப்படுது. மேலும் இந்த சம்பவம் அந்த நாட்டுல அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பள்ளி கிழவன் சேதுபதி காலத்துல வள்ளல் சீதக்காதியால் கட்டப்பட்டது. அதே சமயத்துல தான் ராமேஸ்வரம் கோயிலும் கட்டப்பட்டது. சேம் ஒரே காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இது திராவிட பாரம்பரியத்தில் கட்டினது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு ஆர்கிடெக்சர், ஒவ்வொரு பூக்கள் வேலைப்பாடுகள் தனித்தனியாக இருக்கு. நீங்க வித்தியாசமா பார்க்கலாம். மொத்தம் 108 தூண் இந்த பள்ளியில் இருக்கு. இந்த தூண்கள் எப்படின்னா கடல்ல இருந்த பாறைகள்னால எடுக்கப்பட்டது. நீங்க பார்க்கலாம், சில சிப்பிகள் கூட இந்த பாறையில இருக்கும். இதை இஸ்லாமிய கட்டடக்கலையும் திராவிட கட்டடக்கலையும் இணைஞ்ச அடிப்படையிலேயே இந்த மஸ்ஜித் அமைக்கப்பட்டது. எல்லா தூண்களிலுமே பூ வேலைப்பாடுகளோடு ஒரு 350 வருஷத்துக்கு முன்னால் நிர்மாணித்தார். இந்த மஸ்ஜிதை பார்க்கறதுக்காக வேண்டி இந்தியாவில் பல பகுதிகளிலேருந்து அதிகமாக வர்றாங்க. பல கல்லூரிகளிலிருந்து இந்த கட்டடக்கலையை பார்க்கணும் மாணவர்கள்லாம். அப்படி சொன்னால் இன்றைக்கு வரை அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் அவங்களுடைய தொழில்நுட்பத்தை வளர்த்துருக்கிறதுக்கும் இந்த அற்புதமான வேலையை அந்த காலங்களே செஞ்சுருக்காங்களேன்னு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து அவங்க ரொம்ப பல பேர் சந்தோஷப்பட்டு போகிறாங்க. டாக்டரேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பல பேர் கட்டடக்கலையில் டாக்டரேட் பண்ணிக்கிறவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது கட்டும்போது அது ராமேஸ்வரம் கோயிலோட அந்த தூண்கள், அந்த செதுக்கப்பட்ட அந்த தூண்களும் இந்த தூண்களும் ஒரே மாதிரியான ஒரு பவளப்பாறைகள் மூலமாக கட்டப்பட்டதாக சொல்லுவாங்க. இது மலங்கள் இல்லை, அது பவளப்பாறைகள் மூலமாக. பவளப்பாறைகள்னா கடலுக்கு அறியல, இது வாய் நோக்கத்தில் இருந்து யானைகள் மூலமாகவோ இல்லை போட்டு மூலமாக எடுத்துகிட்டு இங்கே கட்டதுன்னா சொல்லுவாங்க. கீழக்கரை வரலாற்று காலங்களிலும் ஒரு பேசப்பட்ட ஒரு ஊராகத்தான் இருந்திருக்கு. பாண்டிய ஆட்சி காலம், அதுக்கு முந்தைய காலம், மக்கள் குடியேறிய காலங்களில் இருந்த KMS Hakim Kalyana Biryani now in Nugambakam now delivering happiness in buckets.